Hello everyone, welcome to my 18-year-old car. It has a 1-liter 4-cylinder naturally aspirated engine, and it has a safety rating of 0 stars and 0 airbags. Real men die without airbags. நான் ஏன் வெளியில் கைவிட்டு திறக்கிறேன்னு நீங்களாம் யோசிக்கலாம். ஏன்னா டோர் உள்பக்கத்துலேருந்து திறக்காது. அதனால தான் இந்த கார் வந்து எவ்வளோ பழசுனா, இந்த காரில் பேஜரே இருக்குது. சும்மா இருக்க முடியாமல் எவனோ அந்த உள்ள பேட்டரி வர கழட்டிட்டான். அதில் ஒர்க் ஆகாது. சும்மா அப்படி இந்த பட்டனை அழுத்தினோம்னா ஒரு லைட்டு மட்டும் எரியும். இந்த காயின் பேட்டரி வாங்கி போடணும். இதில் இது பழைய கார் அப்படிங்கிறதுனால வந்து காரில் சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருக்குது. எப்படின்னா பின்னாடி 2 டோருமே உள்பக்கத்தையும் திறக்க முடியாது. அது மாதிரி பூட்டு டோர் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் திறந்ததுக்கப்புறம். ஹைட்ராலிக்ஸ் ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வந்து இந்த காரில் இருக்குது. நான் வந்து ஒரு கார் பைத்தியம். டாப் கியர் பார்த்து வளர்ந்த ஆள் நான். லாங்குவேஜ் இங்கிலீஷே தெரியாதப்பே வந்து நான் டாப் கியர் பார்த்துட்டே இருப்பேன். டாப் கியர் பார்த்து அதை பார்த்து வளர்ந்த ஆள். ஓகேவா? அப்படி ஒரு கார் பைத்தியமானது ஏன்டா சாண்ட்ரோ போய் எடுத்த, அதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். நானும் அதே மாதிரி தான் இருந்தேன். சாண்ட்ரோ எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு நாளும் சாண்ட்ரோ கார் வாங்கலாம்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. நான் நினச்சதெல்லாம், நான் யோசித்ததெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாளாக சின்ன பிள்ளைலேருந்து நான் வாங்கணும்னு நினச்ச ஆசைப்பட்ட கார்லாம் வந்து ஹோண்டா சிட்டி, மாருதி எஸ்டீமு, சுசுகி பலினோ, இதெல்லாம் தான் வந்து எனக்கு. அந்த கார்லாம் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து காரு கப்பல் மாரி நல்லா நீட்டமாக இருக்கும். அந்த பழைய லுக்கு வந்து இந்த பாக்ஸி லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பலினோ அந்த பாக்ஸி லுக் இருக்காது, இருந்தாலும் அந்த காரும் நல்லாயிருக்கும். எஸ்டீமு, ஹோண்டா சிட்டிலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சொல்கிறது இப்போ இருக்கிற 2020, 2022 மாடல் ஹோண்டா சிட்டி, பலினோலாம் சொல்ல. நான் சொல்கிறது வந்து 2000 இயர் மாடல் சொல்கிறதா. 2003 வரைக்கும் அந்த ஹோண்டா சிட்டி அந்த மாடலில் அந்த டைமில் வந்து எஸ்டீமு இதெல்லாம் சொல்கிறேன். அப்படி இருக்க நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு கார், நான் ஒரு கார் எந்தூசியாஸ்ட்டாக இருந்துட்டு என்னோடய ஃபஸ்ட்டு கார் வந்து நான் சாண்ட்ரோ எடுப்பேன்னா நான்லாம் நினச்சி கூட பார்த்ததே இல்லை. நான் வீட்டில் கார் வாங்கணும்னு சொன்னப்போ ரொம்ப நாளாக கார் வாங்கி கொடுங்க நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எப்படியோ வாங்க போகிறப்போ நான் என்னென்னமோ ஹூண்டாய் அசன்ட்லாம் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா இதை தான் வாங்கணும், இதை தான் நீ உனக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் மாமா சொல்லிட்டாங்க. சரி கொஞ்ச நாள் ஓட்டி பழகிட்டு மாற்றிக்கலாம், இப்போதைக்கு இதை எடுத்து ஓட்டிக்கிட்டா அப்படின்னு சொன்னதால சரி நானும் ஓட்டிட்டு கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் இல்லை 3 மாதம் ஓட்டிட்டு விற்றுருவோம், கொடுத்துட்டு வேறு கார் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் இந்த காரை நான் ஓட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த காரை வந்து நான் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு எந்தூசியாஸ்ட்டாக அந்த காரில் நான் என்ன லவ் பண்ணுறேன், இந்த காரில் என்ன நல்லா இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த காரில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்தில் ஒன்று வந்து இதோட இன்ஜின் தான். என்ன அப்படி பெரிய ஒரு ஃபேமிலி காரில், ஒரு எக்கனாமிக் காரில் வந்து இன்ஜின் இருக்க போகுது அப்படின்னா, சாதாரண 1 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜின் தான். இப்போலாம் நிறைய கார்லாம் 3 சிலிண்டர் வருது. ஆனால் இது வந்து 4 சிலிண்டர் இன்ஜின் தான். 4 சிலிண்டர் இன்ஜினு. வண்டியோட வெயிட் வந்து இது ரொம்ப கம்மி. பாடி வெயிட் இந்த கார் வந்து கம்மி. இப்போ கரண்ட்டில் இருக்கிற இதே மாதிரி ஹேட்ச்பேக்கில் உள்ள காரெல்லாம் வந்துட்டு இப்போ ஹூண்டாய் i20யோ டாட்டா அல்ட்ராஸ் இது மாதிரி 1 லிட்டர் இன்ஜின் கார்லாம் வந்து 3 சிலிண்டர் இல்லாமல் பாடி வெயிட் அதெல்லாம் அதிகம். இதை விட இதெல்லாம் சேஃப்டிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏர்பேக் கிடையாது. வண்டி பாடியே வந்து தட்டினோம்னா டம்முன்னு சத்தம் கேட்கும். வண்டி ஃபுல்லாமே வந்துட்டு சீப் பிளாஸ்டிக்ஸ் தான் இருக்கும். அதனால் வண்டியோட வெயிட் ரொம்பவே கம்மி. அதனால் அந்த இன்ஜின் வந்து இவ்வளோ இந்த கம்மி வெயிட்டை வந்து புஷ் பண்ணும்போது வண்டி நல்லா செம பிக்கப்பாக இருக்கும். சூப்பராக ஓட்டலாம். ஒரு எந்தூசியாஸ்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணி ஓட்டுறதுக்கு இந்த கார் நல்லாயிருக்கும். டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்த்தோம்னா நான் வந்து பெரிய அளவில் டாப் ஸ்பீட்லாம் ஓட்டினதே இல்லை. ஒரே ஒரு டைம் 130 ஓட்டினேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் ஓட்டினது கிடையாது. நான் அப்படி ஓட்டணும்னு நினைக்கும் போதெல்லாம் வந்துட்டு காரில் வந்து ஏசி ஒர்க் ஆகாது. அந்த ஏசி வந்து மாற்றணும்னா ஏசி மட்டுமே 14,000 ஆகும். ஃபுல் செட்டப்பே மாற்றணும். சின்ன சின்னதாக மாற்றிங்கன்னா மறுபடியும் வேலை வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் அதை மாற்றாமலே விட்டுட்டேன். இப்போ ஹைவேல போகிறேன்னா எல்லா கதவும் திறந்தானே இருக்கும். விண்டோலாம் திறந்துருக்கிறதுனால 100 கிட்ட நம்ம போனாலே உஸ்ஸுன்னு வண்டிக்குள்ளே காற்றடிக்க ஆரம்பிச்சிடும்.
அது வந்து நமக்கு வண்டி வந்து ஸ்டேபிளாக இருக்காது, ஒரு மாதிரி ஓட்டுறதுக்கே தடுமாற்றமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் பெருசாக ஓட்ட மாட்டேன், அவ்வளோ ஸ்பீடு நான் ஓட்டினதில்லை. மிஞ்சி போனால் அந்த கார் ஒரு 150 போகலாம், அதுக்கு மேலே போகுமாலாம் எனக்கு தெரியல, அது கியர் ரேஷியோ இருக்கணும். ஆனால் நீங்கள் அந்த 100 வரைக்கும் போகிறதுக்கு இப்போ வந்து ஒரு டக்குன்னு வந்து ஓவர்டேக் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இது செம்ம கார். ஒரு நாள் வந்து காரை அலைன்மெண்ட் பார்க்குறதுக்காக 95,000 கிலோமீட்டரில் பார்த்தேன். இப்போ வந்து 96,000 ஓடி இருக்கு, 95,500 அந்த டயத்தில் பார்த்தேன். அப்போ வந்து அலைன்மெண்ட் பார்த்துட்டு அந்த அலைன்மெண்ட் பார்க்குறவர் வந்து வண்டி அவங்க ஓட்டி பார்ப்பாங்கல்ல, பார்த்து முடிச்சுட்டு அப்போ ஓட்டி பார்த்துட்டு ப்ரோ வண்டி செம பிக்கப்பாக இருக்குது ப்ரோ அப்படின்னு அவர் சொன்னார். அவர் எவ்வளோ வண்டி ஓட்டிருப்பார் அவரே அவர் சொல்கிறாருன்னா, அப்போ அந்த வண்டி உண்மையிலே அவ்வளோ பிக்கப் இருக்குது. நானுமே வந்து இதை வந்து இவ்வளோ இருக்குமா அப்படின்லாம் நான் நினச்சி கூட பார்த்துட்டே இல்லை. அந்த மாதிரி வண்டியில் வந்து உண்மையிலே பிக்கப் நல்லாயிருக்கும், இனிஷியல் பிக்கப். நீங்கள் என்ன ரேஸ் கார் மாதிரிலாம் இல்லை. எனக்கு இந்த காரை ஓட்டிட்டு வந்து வேறு ஏதாவது கார் எடுத்து நான் ஓட்டினேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மிட் ரேஞ்ச் காரை ஓட்டினேன் அப்படின்னா, நான் வந்து நிறையா கார் வெரைட்டியாக ஓட்டி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நான் ஓட்டினதே கொஞ்சம் கார் தான் ஓட்டியிருப்பேன். அந்த மாதிரி நான் ஓட்டின கார்லேயே வந்துட்டு இதை ஓட்டி அந்த கார் ஓட்டினேன்னா மிதிப்பான் 60-70 தான் போகிற மாதிரி தெரியும் இதில் கொடுக்குற மாதிரி. ஆனால் இந்த கார் வந்து டக்குன்னு செம்ம ஸ்பீடாக போயிடும், கியரும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், செமையாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து எனக்கு பிடிச்ச இன்னும் 2வது விஷயம் வந்து இந்த ஸ்டேரிங். இந்த ஸ்டேரிங்கை வந்து ஹைவேஸ்லாம் போகும்போது நான் அப்படி ஒரு கையில் தான் பிடிச்சிருப்பேன், ஒரு விரல் தான், அப்படி ஒரு விரலை வச்சுக்கிட்டு தான் அப்படியே ஓட்டிகிட்டு போவோம். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு ஸ்மூத்தான ஒரு ஸ்டேரிங் இது. இப்போ வந்து நான் ஒரு இடத்த வந்து இப்போ பாயிண்ட் பண்ணுறேன், இப்போ இந்த வந்து லெஃப்ட்டில் திருப்ப போகிறேன், அந்த இடத்துல ஒரு சின்ன கல் கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கல்லில் வந்து லெஃப்ட் டயர் ஏறணும் அப்படின்னு நான் பாயிண்ட் பண்ணி ஓட்டினேன்னா கரெக்டாக பிக்சர் பர்ஃபெக்டாக அந்த இடத்துல போய் அந்த லெஃப்ட் டயர் தட்டும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்டேரிங் சூப்பராக இருக்குது. இந்த காரை ஓட்டி நான் மற்ற கார் ஓட்டினா என்னடா ஸ்டேரிங் இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேரிங் எவ்வளோ லைட் அப்படின்னா, ஃபுல்லாக நம்ம வந்து திருப்பிட்டு டியூட்டர்லாம் பண்ணிட்டு திருப்பிட்டு வந்து ஸ்டேரிங்கில் கொஞ்சம் அழுத்தி ப்ரெஷர் போட்டோன்னா ஸ்டேரிங் ரிட்டர்ன் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு லைட்டான ஸ்டேரிங்கு. இந்த காரோட ரிலையபிலிட்டி, இந்த கார் வந்து எவ்வளோ ரிலையபிள் அப்படின்னா, நான் வந்து 84,000 கிலோமீட்டரில் அந்த காரை வாங்கிட்டு வந்துட்டு நான் எந்த வேலையுமே இந்த காரில் இது நாள் வரைக்கும் பார்க்கல. பெருசாக இன்ஜினில் பிரச்சனை வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, சொல்ல போனால் வேலையே பார்க்கல. இந்த காரில் எந்த வேலையுமே பார்க்கல. நான் காரை எடுத்துகிட்டு வந்தேன், அப்படியே ஓட்ட ஆரம்பித்தேன், ஓட்டிக்கிட்டு இருக்கேன். 3 மாதம் அந்த கார் எடுத்து 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து பேட்டரி மாற்றினேன். அது ஃபஸ்ட்டு. 2வதாக வந்துட்டு ஒரு 5,000 கிலோமீட்டர் மேலேயே ஓடிடுச்சு. ஒரு 6,000-7,000 கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் ஆயில் சர்வீஸ் பண்ணேன், ஆயில் மாற்றினேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த வண்டிக்கு நான் எந்த வேலையுமே பார்த்ததில்லை. இப்போது இந்த காரில் வந்து சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதெல்லாம் நான் வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த வேலை பார்த்து எவ்வளோ காஸ்ட் ஆகுங்கிறதையும் சொல்கிறேன். ஆனால் ஹூண்டாய் வந்துட்டு இவ்வளோ ரிலையபிளான ஒரு கார் ரெடி பண்ணுமா அப்படின்னு வந்து, ஜேடிஎம்னா எல்லாமே ரிலையபிளாக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஹூண்டாயில் இப்படி வந்து ரிலையபிளாக கார் இருக்குது அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கு. நான் ஒரு 2 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து சொன்னாங்க, ஒருத்தர் வந்து அவரோட சாண்ட்ரோவை 3 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாராம். பார்த்துக்கோங்க, அப்போ அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து நானும் வந்து லட்சமாக கிலோமீட்டராக ஓட்டணும் அப்படின்னு எனக்கும் ஆசை. எனக்கு அந்த கிளாக் பண்ணுறதுல வந்து அது ஒரு போதை மாதிரி. இப்போ அடுத்து இப்போ 96,700 சொச்சத்தில் இருக்குது. இந்த வண்டியை நம்ம வந்து 1 லேக் ஓட்டி கிளாக் பண்ணணும். அந்த 18999 வந்து மாறும்போது மறக்காமல் வீடியோ வேறு எடுத்துடணும். அதேமாரி இந்த காரோட மைலேஜ் வந்து பெட்ரோல் காராக இருந்தாலுமே மைலேஜ் வந்து 18 போகும். அதாவது வந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற போல் ஓட்டணும். வந்து வச்சு புள்ளிங்க மாதிரி ஓட்டினாலாம் அவ்வளோ கொடுக்காது. இந்த காரோட கிளைம் பண்ணுற மைலேஜ் வந்து கம்பெனி மைலேஜ் வந்து 13 தான். இப்போ இருக்க பெட்ரோல் வந்து அட்வான்ஸ் ஆகிடுச்சு. அதனால் கூட மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகலாம், நம்ம ஓட்டுறதுலேயும் இன்க்ரீஸ் ஆகலாம். மைலேஜ் வந்து இப்போ 18 போகுது, ஆவரேஜ் 18 போகும். சிட்டிலாம் சேர்த்தோம்னா சிட்டியில் வந்து ஒரு 15 போவோம், ஹைவேஸில் வந்து ஒரு 18 போவோம். இது வந்து நார்மலான ஸ்பீட். ஹைவேலாம் 100-120 ஓட்டுவோமா, அந்த ரேஞ்சில் சொல்கிறேன். இப்போ இதுவே வந்து நான் இப்போ லாஸ்ட் டைம் ஏற்காடு போயிட்டு வந்தேன், 500 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு போயிட்டு வந்தப்போ 3000 பெட்ரோல் போட்டேன். 3000 நான் பெட்ரோல் போட்டு வண்டி வந்து மொத்தமாக டேங்க் வந்து ஃபுல்லாகி அந்த பெட்ரோல் கன்னு வந்து அடிச்சுலாம் எடுக்கல. ஆனால் 3000 பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி இருந்த பெட்ரோலில் வண்டி வந்து எஃப் வந்துருச்சு ஃபுல்லாக மீட்டரில். நான் அதை எடுத்துகிட்டு 500 கிலோமீட்டர் போயிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அங்கே சில்லற 60 கிலோமீட்டர் இருக்கும். 60 கிலோமீட்டர் ஹில்ஸ் ஓட்டியிருக்கேன். அது இல்லாமல் நார்மலான ரோடு, ஃபுல்லாக ஹைவேலாம் கிடையாது. இங்கேருந்து ஏற்காடு போகிற வரைக்கும், சேலம் போய் ஏற்காடு போகிற வரைக்கும் நார்மலான ரோடு.
ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் வீட்டுக்கு வந்தப்போ 500 கிலோமீட்டர் ஓட்டியுமே 40% வந்து டேங்க்கில் வந்து பெட்ரோல் இருந்துச்சு. கால் டேங்க்குக்கு மேலே 40% கிட்ட வந்து பெட்ரோல் காரில் இருந்தது. அப்போ வந்து நானாக ஒரு மனக்கணக்கு போட்டப்போ இவ்வளோ பெட்ரோல் இருக்கும், இவ்வளோ பேலன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு 24-25 வந்து லிட்டருக்கு கொடுத்துருக்கு, 1 லிட்டருக்கு அப்படிங்கிற மாதிரி வருது. எப்படின்னா அதுவும் எப்படின்னா நான் வந்து ரொம்ப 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 பொறுமையாக ஓட்டிகிட்டு வந்தேன். 60-70 தான் ஓட்டிகிட்டு வந்தேன். அந்த அளவுக்கு பொறுமையாக ஓட்டினேன். அதனால் அந்த மைலேஜ் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நான் ஒரு நாள் டேங்க் ஃபில் பண்ணி இது மாதிரி ஓட்டி பார்க்கணும் எவ்வளோ போகுது அப்படிங்கிறது. இந்த காரோட ஸ்பேஸ், இது வந்து ஒரு ஃபேமிலி காராக தானே இந்த கார்லாம் ப்ரமோட் பண்ணியிருப்பாங்க. இந்த காருக்குள்ளே எப்படி ஸ்பேஸ் இருக்குது, எப்படி உட்காருதுன்னா ஃப்ரீயாக இருக்கும் உண்மையிலே காரில் உட்கார்றது. இது வந்து இந்த சீட்டு ஃபுல்லாக பின்னாடி இருக்குது. இதுதான் வந்து அதிகபட்சம், இவ்வளோ தூரம் தான் வரும். அதுக்கு எனக்கு முட்டிலாம் இடிக்கல, நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து ஒரு நாள் இப்போ இந்த காரோட காம்படிட்டர்ஸ்லாம் என்ன, காம்படிட்டர்ஸ்லாம் வந்து அந்த டைமில் வந்தப்போ மாருதி 800, ஜென்னு, அப்புறம் இந்த ஹோண்டா சிட்டி, இந்த கார்லாம் வந்துட்டு வந்து லோவாக இருக்கும், கார் கீழே இருக்கும். அப்போ வந்து நம்ம காரில் உட்காரும்போது குனிஞ்சு உட்காரணும். ஆனால் இந்த காரில் வந்து அப்படி குனிஞ்சு உட்கார தேவையில்லை, நம்ம அப்படியே போய் இப்படி உட்காரலாம். இது வந்து எங்கள் சித்தப்பா ஒருத்தர் சொன்னார். சொன்னதுக்கப்புறம் தான் நானே யோசிச்சு பார்த்தேன், ஆமாம் இல்லை இந்த கார் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு கார். ஒரு காரு பைத்தியமாக இருக்குது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம். கார்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சின்ன பிள்ளைலேருந்தே நான் காரு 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 பைத்தியம் தான். எனக்கு வந்து யாரும் இது கிளச்சு, இது பிரேக்கு, இது ஆக்சிலேட்டர், இது ஃபஸ்ட்டு கீர், இது செகண்ட் கீர், இது இப்படி போகலாம் யாரும் சொல்லிக் கொடுத்ததே இல்லை. ஏன்னா நானே சின்ன பிள்ளைலேருந்தே மற்றவங்கள பார்த்து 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 அது எனக்கே அது தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்கள பார்த்து பார்த்து அந்த ஆர்வத்திலே வந்து நான் அப்படியே கார் ஓட்ட ஆரம்பிச்சேன். எனக்குலாம் வந்து நான் டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் கார் ஓட்ட கற்றுக்கல. எனக்கு வந்து மணிக்கணக்காக யாரும் சொல்லி கொடுத்துலாம் கார் ஓட்ட கற்றுக்கல. இந்த ட்ரக் சிமுலேட்டர் கேம் இருக்குல்ல, எப்பா அந்த கேம் நான் எவ்வளோ விளையாடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த கேமு, சூப்பர் கேமு. எனக்கு வந்து ஒரு சிமுலேட்டர் வச்சு இந்த ட்ரக் சிமுலேட்டர் மாதிரி சூப்பர் கேம்லாம் ஓட்டணும். அது வந்து அந்த சைடு பார்த்து ஓட்டுறது, அந்த லாரி அவ்வளோ பெருசாக வந்து நம்ம அந்த ரோட்டில் எடுத்துகிட்டு போகிறலாம் செம்ம ஜாலியாக இருக்கும் அந்த கேமு. அப்போவே வந்து அந்த உண்மையாகவே சொல்லணுன்னா அந்த சைடு பார்க்குறது, கண்ணாடிலாம் பார்த்து ஓட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு அந்த கேம்லேயே எனக்கு ஓரளவு நான் கற்றுக்கிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஒரு 18 வருஷம் பழைய கார், 2004 18 வருஷம் பழைய காரில் போய் இந்த காரை வச்சுக்கிட்டு 4 இடத்துக்கு நம்பி போக முடியுமா, 4 இடத்துக்கு இந்த காரை நம்பி எங்கேயாவது போக முடியுமா அப்படின்னு கேட்டால் நான் போயிருக்கேன். நான் வந்து இந்த காரில் வந்து ஏற்காடு போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், சென்னை போயிருக்கேன், அப்புறம் லோக்கலில் இங்கே திருச்சி அந்த மாதிரிலாம் போயிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு லாங் ட்ரிப்புன்னு இந்த காரில் போனது அப்படின்னா வந்துட்டு ஏற்காடு தான். ரொம்ப நாள் எனக்கு ஆசை வந்து நம்ம ஒரு கார் வாங்கிட்டு, நம்ம கார் வாங்கிட்டுன்னு இல்லை, காரில் பசங்களோட நம்ம ஓட்டிக்கிட்டு ஜாலியாக அதுமாதிரி ட்ரிப்பு ஒன்று போகணும் அப்படின்னு இருக்கப்போ, அதுவும் நம்மளே கார் வாங்கி அந்த கார்லேயே போகும்போது எனக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஏற்காடு தான் போனேன். ஏற்காடு ரொம்ப தூரம் இல்லை, போயிட்டு வந்ததே ஒரு 570 கிலோமீட்டர் நம்ம தான் ஓடி இருந்தது, அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான் அது. அப்போ அந்த மாதிரி ஏற்காடு போயிருக்கேன். அந்த ஹில்ஸ்லாம் ஓட்டும் போது ஏற்காடு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஏன் ஏற்காடு போனேன் அப்படின்னா, ஏற்காடு வந்து அந்த ஹில்ஸ் ரோடெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றதை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னது, மலையும் சின்னது, ஈஸியாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் ஏற்காடு போனேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ரூட் மாதிரி போய் கண்ணாமூலான்னு போய் பெரிய இல்லாத சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். ரோடு ரொம்ப கஷ்டமான ரோடு. அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள் யாராவது பார்க்குறதுனா. அதுக்கப்புறம் வந்து நான் திருச்செந்தூர் போனேன், 800 கிலோமீட்டரு. பைபாஸ்லாம் கிடையாது, 800 கிலோமீட்டர் பைபாஸ் கிடையாது, ஹைவே கிடையாது, நார்மலான ஒரு ரோடு, ஊருக்குள்ளே புந்து போகிற மாதிரி ஒரு ரோடு. திருச்செந்தூர் வரைக்குமே திருநெல்வேலிக்கிட்ட போய் தான் கொஞ்சம் தூரம் பைபாஸில் போகிற மாதிரி இருக்கும், மற்ற எல்லாமே இந்த மாதிரி ரோடு தான். 800 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு ஒரு 30 ஹவர்ஸில் ஓட்டியிருப்பேன். எந்த பிரச்சனையுமே காரில் வரல, ஸ்மூத்தாக அவ்வளோ சூப்பராக போணுச்சு. லிட்டருக்கு 18 மைலேஜ் போணுச்சு காரு, செம ஜாலியாக இருந்தது. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு ரிலையபிளான கார் அப்படின்னு சொல்கிறேன். இந்த காருக்கு வேலைன்னு வச்சாலுமே நான் கெஸ் பண்ணுறது என்னென்னா, இப்போ அந்த வேலை பார்க்க போகிறோம்ல, பெரிய அளவில் வந்து ஸ்பேர்ஸ்லாம் வந்து காசு வராதுன்னு நினைக்கிறேன் நான். பார்ப்போம். அது ஒன்றும் இல்லை, சும்மா வெயில் அடிக்கிறதுனால.
இப்போ திறந்துட்டோமா, இதை வந்துட்டு விட்டுட்டோம்னா நிற்காது. நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து இப்போ ஒரு கையில் ஜாமான் எடுத்தா ஓகே, 2 கையில் எடுக்கிறதுனா தலையில் வச்சுட்டு அப்படி தான் எடுக்கணும். இது வரைக்கும் அப்படி எடுத்ததில்லை, அப்படி தான் எடுக்கணும். அதே மாதிரி இதை வந்து விடும்போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பொறுமையாக அப்படி கிட்டக்கு வந்து இப்படி விடணும். இதை விடாமல் மேலே இருந்தே டமார்னு விட்டுருவாங்க. நான் உள்ள சீட்டில் உட்காந்துருப்பேன், என்னை வந்து டம்னு இப்படி அடிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு உயிரே போயிடும், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போது அந்த ஹோண்டா சிட்டி எஸ்டீம்லாம் வந்துட்டு அந்த கார் ஒரு ஸ்டைலாக இருக்கும். ஒரு ஒரு கார் கைக்கான கார் மாதிரி அந்த கார் ஒரு லுக் இருக்கும். அப்படி செடானு, அந்த தரையாக இருக்கும், கப்பல் மாதிரி, 1.5 லிட்டர் இன்ஜினு அப்படி இருக்கும். ஆனால் இந்த கார் வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒரு ஃபேமிலி கார், ஒரு சாதாரணமான டிசைனு, க்யூட் டிசைன், அப்படி தான் இந்த கார். கண்ணாடியை போட்டுக்கோ அப்படி. அதே மாதிரி இந்த கார்ல வந்து இந்த தேர்ட் கியர் புல்லு சும்மா அப்படியே செம்மையா இருக்கும், வேற லெவல் அப்படி இருக்கும். அந்த தேர்ட் கியர்ல போட்டு ஓவர்டேக் பண்ணா யாரா இருந்தாலும் சரி, ஓவர்டேக் இந்தா உனக்கு ஒரு ஓவர்டேக் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான புல் இருக்கும் அந்த தேர்ட் கியர்ல. இன்னொன்று வந்து அவ்வளோதான். இந்த காரை பற்றி சொல்லணுன்னா நான் பாட்டுக்கு ஒரு கார் பைத்தியங்கிறதுனால அது இதுன்னு நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இதை வந்து இந்த ஜெரிமி கிளார்க்சன் சொல்கிற ஒரு வீடியோ வந்து இந்த ரீல்ஸ் டிக்டாக்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த காரு ஒரு 1 டன் 1.5 டன் மெட்டலும் ஒயருமா தான் தோணும். ஆனால் எங்களுக்கு வந்து அது ஒரு லிவிங் திங். எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உயிர் உள்ள ஒரு விஷயம் மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் இவன் என்னோட தம்பி. எல்லாருமே அவங்களோட கார் வண்டிலாம் வந்து லவ்வர் மாதிரி ஹர் அப்படின்லாம் சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து என்னோட வண்டி, காரு, என்னோட சைக்கிள், இது எல்லாமே வந்துட்டு என்னோட தம்பி மாதிரி தான் நான் பார்ப்பேன். இவன் வந்து 2004, நான் வந்து 99, என்னோட 5 வருஷம் சின்ன பையன். அந்த மாதிரி வந்து இந்த கார் எனக்கு அவ்வளோ ஒரு லவ். இதை வந்து அப்படியே இந்த காரை ஓட்டிக்கிட்டே இருக்கணும், இந்த கார் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதேமாரி ஸ்டீரிங்லேருந்து இப்படி கையை எடுத்துட்டுலாம் அப்படி போகலாம் அப்படிலாம் சும்மா சொல்லுவேன். அதான் வந்து எந்த கார்லனாலும் போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்படி ஒரு கையில் தான் ஓட்டுவேன். என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம், இந்த கார் எவ்வளோ நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம். எனக்கு லட்ச லட்சமாக ஓட்டுனுங்கிறது தான் ஆசை. அது மாதிரி ஓட்டுவோம். பாய்.